Hi, hello friends. Welcome back to Smile with Sangeet and Sangeet Jagdeesan. இன்னைக்கு வந்து என்ன வீடியோனா இன்னைக்கு டேபிள் ஃபேன் பத்தி தான் உங்களுக்கு டேபிள் ஃபேன்ல இதெல்லாம் மல்டிபர்பஸ் ஃபேன் பத்தி தான் உங்களுக்கு இது ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருந்துச்சு அதனால தான் ஷேர் பண்ணிட்டேன் தயவு செய்து ஃபுல்லா ஸ்கிப் பண்ணாம ஃபுல் வீடியோ பாருங்க அப்பதான் உங்களுக்கு புரியும் கண்டிப்பா நான் என்ன சொல்ல வரேன்ட்டு உங்களுக்கு சப்போர்ட் ரொம்ப நன்றி மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க எனக்கு ஒரு சப்போர்ட்டா மோட்டிவேஷனா இருக்கும் கண்டிப்பா இந்த ஃபுல் வீடியோ பாருங்க இதோட ஃபுல் டீடைல் உங்களுக்கு சொல்ல ரொம்ப யூஸ்ஃபுல்லா இன்னைக்கு வந்து USHA ஃபேனை பத்தி தான் போட போறேன் நான் இப்போ சம்மர் ஆரம்பிச்சிருச்சு இப்போ வந்து நமக்கு ரொம்ப ஹாட்டா இருக்குது எல்லா இடத்துலயும் ஏசி போட முடியாது அதனால இந்த ஃபேன் வந்து ரொம்ப கம்ஃபர்ட்டபிளா போர்ட்டபிளா இருக்கு நம்ம எந்த இடத்துல வேணா வச்சுக்கலாம் இதுதான் இன்னைக்கு நான் அன்பாக்ஸ் பண்ண போறேன் நான் இப்போ ஓபன் பண்ணி காமிக்கிறேன் நான் நிறைய ரிவ்யூஸ் பார்த்து தான் இந்த ஃபேன் வாங்குனேன் நான் இது வந்து நம்ம கிச்சன்ல யூஸ் பண்ணிக்கலாம் நம்ம எங்க ஹால்ல இப்போ காத்து வரலாம் யூஸ் பண்ணிக்கலாம் போர்ட்டபிளா நம்ம எங்க வேணா எடுத்துட்டு போலாம் இது பாருங்க இப்போ ஓபன் பண்றேன் ஓபன் பண்ணியாச்சு பார்க்கலாமா இங்க பாருங்க இது மாதிரி கவர் வருது இது மேல வாவ் ஆண்டி ஃபேன் 90 டிகிரில திரும்புது நம்ம எப்படி வேணுமோ நம்ம வச்சுக்கலாம் இது கையும் வந்து இது உள்ள போகாது நம்ம சின்ன பசங்களுக்கு பயப்பட வேண்டாம் இது வந்து பாருங்க ரொம்ப க்ளோஸா வச்சிருக்காங்க அதனால நம்ம கை வந்து உள்ள போகாது அதனால பயப்பட வேண்டாம் குழந்தைங்க இருந்தா கூட பயப்பட வேண்டாம் நல்லா க்ளோஸா இருக்குது ரொம்ப ஹேண்டியா இருக்கு வெயிட்லெஸ்ஸா இருக்கு ரொம்ப வெயிட் கிடையாது இது கண்டிப்பா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு நினைக்கிறேன் இப்போ நான் வந்துட்டு இங்க பாருங்க இது வந்து டேபிள் மாதிரி வச்சிருக்கேன் இது மல்டி யூசர் இது மாதிரி டேபிள் மேல வச்சிட்டு நம்ம என்ன சைஸ் எப்படி வேணுமோ கம்ஃபர்ட்டா நம்ம இது பண்ணிக்கலாம் எந்த சைஸ்க்கு வேணுமோ யாருக்கு வேணுமோ நம்ம இப்படி திருப்பிக்கலாம் இந்த இது வேணா நல்ல டைமென்ஷன் திரும்புது அதே மாதிரி இருங்க வால்ல பாருங்க இங்க பாருங்க நம்ம வால்ல மாட்டிட்டு இப்போ நம்ம கிச்சன்ல எங்கனா வால்ல மாட்டிட்டோம்னா இது பாருங்க நம்ம இந்த ஷேப்புக்கு இப்படி திருப்பிக்கலாம் எந்த ஷேப் வேணுமோ நம்ம திருப்பிக்கலாம் திருப்பி இது பண்றது இல்லாம இந்த சைடு இது மாதிரியும் நம்ம திருப்பிக்கலாம் எல்லாமே இது எல்லா சைடுமே நம்ம திருப்பிக்கலாம் எப்படி வேணுமோ இது வந்து நம்ம ஸ்பீட் வந்து ஒரே ஸ்பீட் தான் உங்களுக்கு ஸ்பீட் அட்ஜஸ்ட்மெண்ட் கிடையாது இதுக்கு ஒரே ஸ்பீட்ல தான் இது ஓடும் உங்களுக்கு இப்போ நான் காமிக்கிறேன் இதை ஆன் பண்ணி காமிக்கிறேன் உங்களுக்கு எப்படி இருக்கும்ட்டு இது ஒரே ஸ்பீட்ல தான் ஓடும் இது ஃபிக்ஸ்டு இது அவ்வளோதான் இது 2 டைப்பாக யூஸ் பண்ணலாம் டேபிள் மேலேயும் வச்சுக்கலாம் வால்லையும் ஹேங் பண்ணிக்கலாம் இல்லை நம்ம சீலிங்கில் கூட போட்டுட்டாங்கன்னா இது பாருங்க நம்ம இந்த சீலிங்கில் எப்படி போட்டுட்டோம்னா இந்த பாருங்க சீலிங்கில் எப்படி நம்ம ஃபிக்ஸ் பண்ணிட்டோம்னா மேலே இங்கே நம்ம யூஸ் பண்ணிக்கலாம் நீங்கள் எப்படி வேணுமோ நம்ம திருப்பிக்கலாம் எப்படி வேணுமோ திருப்பிக்கலாம் இதே மாதிரி இதையும் ஷேப்பு நம்ம இங்கே பாருங்க உங்களுக்கு பார்க்கும்போது எப்படி வேணுமோ வச்சா சீலிங்லேயும் பண்ணிக்கலாம் வால்லையும் பண்ணிக்கலாம் அண்ட் டேபிள் டாப்பாகவும் நான் எக்ஸைட் ஆகிட்டேன் அதனால தான் கண்டிப்பாக உங்கள்கிட்ட சொல்ல நினச்சேன் நிறைய பேருக்கு தெரியாது இவ்வளோ ஹேண்ட்கே இவ்வளோ ஃப்ளெக்சிபிளாக இருக்கும்னு சொல்லிட்டு கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்க நம்ம கிச்சனில் வைக்கலாம் லிவிங் ரூமில் வைக்கலாம் பெட்ரூமில் வைக்கலாம் இது ஹேண்டியாக எங்கே வேணுமோ நீங்கள் ஒன்று வாங்கிட்டா கூட மல்டிபர்பஸ் நம்ம எங்கே வேணால் யூஸ் பண்ணி எடுத்துகிட்டு போகலாம் இப்போ நம்ம எங்கேயோ வெளியில் போகிறோம் அங்கெல்லாம் கூட நம்ம எடுத்துகிட்டு போகலாம் ரொம்ப ஹேண்டியாக இங்கே பாருங்கள் ரொம்ப வெயிட்லெஸ்ஸாக இருக்குது இப்போ நான் உங்களுக்கு ஸ்பீட் போட்டு காமிக்கிறேன் பாருங்கள் தெரியுதா உங்களுக்கு இதுலேயே உங்களுக்கு ஸ்பீட் எவ்வளோன்னு தெரியும்னு நினைக்கிறேன் பாருங்கள் ரொம்ப ஹேண்டியாக இருக்குது நம்ம எந்த சைடு வேணாலும் திருப்பிக்கலாம் நம்ம எப்படி வேணாலும் திருப்பிக்கலாம் எப்படி வேணாலும் பாருங்கள் ஃப்ளெக்சிபிளாக திருப்பிக்கலாம் நம்ம பாருங்கள் நல்லா இருக்கா இது உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன் நான் இது ஒரே ஸ்பீட் தான் நல்லாவே காற்று வருது உங்களுக்கு நீங்கள் பார்க்கும் போதே தெரியும் உங்களுக்கு பாருங்கள் ஹேரு உங்களுக்கு பார்க்கும் போதே தெரியும் நல்லா இருக்குது கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணுங்கள் இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன் கிச்சனுக்குலாம் கண்டிப்பாக லேடிஸ்க்கு கண்டிப்பாக இது யூஸ் பண்ணிக்கோங்க இது நல்ல ரீசனபிள் ப்ரைஸ் 2000 rupees ஆனால் 2000 rupees கொடுத்து வாங்கலை இது ஆஃபரில் வாங்கினா நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் போகிறேன் நான் கண்டிப்பாக இது எல்லா எலக்ட்ரிக் ஷாப்லேயும் கிடைக்கும் இது டைனமிக் மல்டிபர்பஸ் நான் நிறைய பிராண்ட் பார்த்தேன் நான் ஆனால் இதுதான் நல்லா இருக்குது ரிவ்யூ நல்லா இருக்குது எல்லாமே நல்லா இருக்குது இருங்க இது கொஞ்சம் ஆஃப் பண்ணிட்டு பேசுகிறவங்களுக்கு இதோட ப்ரைஸ் வந்துட்டு ஆக்சுவல் ப்ரைஸ் வந்து 2000 rupees ஆனால் வந்து நான் ஆஃபரில் வாங்கினேன் இதோட ப்ரைஸ் வந்து ஆஃபர் போக வந்து 1500 கொடுத்து நான் வாங்கினேன் நான் நல்ல டீல் இது ஆக்சுவலாக கண்டிப்பாக நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க இது வந்து USHA கம்பெனி இது நமக்கு வந்துட்டு 1 year வாரண்டி தராங்க உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன் நான் இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நிறைய பேர் எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள் ரொம்ப நன்றி உங்கள் சப்போர்ட்டுக்கு இதே மாதிரி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள் முக்கியமான விஷயம் எல்லாம் சேஃபாக இருங்க லவ் ஆல் சர்வ் ஆல் தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ் பாய்